எனக்கு வந்து அது வந்து இனஃப் நாட் இனஃப் ஸ்பேஸ்னு வந்துச்சு. ஓகே, நான் அப்படியே தான் ஃப்ரீ ஃபயர் வச்சுருந்தேன். நான் வந்து உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்தேன், அங்கே மேலே ஏறுறது எப்படின்னு சொல்லி தந்தேன். இப்போ நான் வந்து இப்போ புது யூடியூப்பாக போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். இல்லை நான் லைனாக போடுறேன். இப்போ வந்து எனக்கு யூடியூப் வெரிஃபிகேஷன் கார்டு கொடுக்கணும். கொடுத்துட்டு உங்களுக்கு இந்த 2 வீடியோவும் போஸ்ட் பண்ணிடுவேன். ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து நான் இல்லை உங்களுக்கு தெரியாதுல்ல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரியாது, நான் போஸ்டே பண்ணலை. அந்த ப்ராப்ளம் ஸ்பேஸே இல்லை, அதனால் நான் வந்து கண்டினியூ காப்பி கொடுத்து பார்த்தேன், ஒர்க்கே ஆகலை. நான் வந்து ட்ரைனிங் போக போகிறேன். ஏறலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நீங்கள் என்ன டவுட்டாக நினைக்காதீங்க, ஏறலாம். ஈஸி ஃப்ரெண்ட்ஸ், பக்கா ஈஸி. ஏறுறது எவ்வளோ பக்கா ஈஸி தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? ஈஸியாக ஏறிடலாம், வெரி ஈஸி. இப்போ நம்ம வந்து பைக் கூட எடுத்துக்கலாம், இல்லை கார் கூட எடுத்துக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச வண்டி எடுத்துக்கோங்க. ஆனால் அந்த ஸ்டெப்ஸ்லேருந்து இறக்கிறது இருக்குது பாருங்கள், இதுதான் கஷ்டமே. ஸ்பீட் பூஸ்டர் எடுத்து ஜம்ப் பண்ணால் தான் ஃப்ரெண்ட்ஸ் கீழே விழுந்து வண்டியோட பஞ்சர் டயரே உடஞ்சிடுச்சு. அப்புறம் நான் வந்து இரும்பல் வருது ஃப்ரெண்ட்ஸ். இந்த காலம் ஒரு கொரோனா காலம். என்ன நினைப்பது சொல்லுங்கள் எல்லோரும். எல்லாம் நல்லதே நடக்கும் நீங்கள் நினைத்தால். ஒரே ஒரு நிமிடம் தியானம் செய்யலாம். ஓகே, நான் என்னடா இது தமிழ பாஷையில் பேசுகிறான், இப்போ என்ன சொல்லி கொடுத்தது தானே இருக்கான், தமிழில் பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு நினைக்காதீங்க. உள்ளார போயிட்டோம். இப்போ ட்ரைனிங்குள்ளார போயிட்டு நம்ம பழைய ஃப்ரெண்டை போய் இன்வைட் பண்ணிடுவோமா? அந்த ரெட் கலர் கெல்லி வச்சுருந்தாங்க அவங்க, எனக்கு கண்டே பிடிக்க முடியல. அன்றைக்கி எமோட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அப்பப்புறம் எல்லா எமோட்டும் வச்சுருந்தேன். இந்த ராஜா மாதிரி உட்கார்றது, அப்புறம் நிறையா இந்த கன்று வந்து சுற்றும்ல நம்மளை, அந்த மாதிரி எமௌண்ட்டு. அது உங்கள்கிட்ட இருக்காது ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா அது வந்து எலைட் பாஸில் வந்து எனக்கு வந்து ஹேக் பண்ணி கிடச்சிது. அந்த எமௌண்ட் என்னடா கலெக்ஷனில் இல்லையே, அப்படி எந்த எமௌண்ட்டும் கலெக்ஷனில் இல்லையே நினைக்காதீங்க, இருக்குது. ஆனால் கலெக்ஷனில் வந்து நீங்கள் வந்து எல்லா எமௌண்ட்டும் ஒருக்கா 5K பண்ணுங்கள்.